ஃபஸ்ட்டு இந்த சைட் செல்ஃபில் என்ன இருக்குன்ட்டு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வடைச்சட்டி வச்சுருக்கேன். ஒரு சில்வர் வடைச்சட்டி, 2 இண்டோலி வடைச்சட்டி. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா கீரை இந்த மாதிரிலாம் கழுவுறதுக்காக இந்த இது வச்சுருக்கேன். வடைச்சட்டி 3 வச்சுருக்கேன். அப்புறம் கீழே நான்ஸ்டிக் இது 2 வச்சுருக்கேன். அதுக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது வச்சுருக்கேன். குண்டா இதில் வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று குட்டி குட்டி குண்டாஸ்லாம் வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு வச்சுருக்கேன். சேம் இந்த இதுலேயும் இதே மாதிரி தான் வச்சுருக்கேன். குட்டி குண்டாலாம் குட்டி குட்டி வெசல்ஸு குண்டாக்கள்லாம் வந்து இதை போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் குக்கர் வச்சுருக்கேங்க. சின்ன குக்கர் 3 லிட்டர் குக்கரிங்க. அப்புறம் பால் காய்ச்ச பாத்திரம், டீ பாத்திரம்லாம் இங்கே இருக்குது. 3 டம்ளர், அப்புறம் சொம்பு, குட்டி குட்டி பாத்திரம், பால் காய்ச்சி பூ வைக்க பாத்திரம், அப்புறம் தூக்குவாளி, டம்ளர், அப்புறம் வந்து ஒரு இரும்பு வடைச்சட்டிங்க வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே ஒரு பெரிய குண்டா வச்சுருக்கேன். தண்ணி இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம், மாவு இந்த மாதிரி கலக்கிறதுக்கு. கீழே அது ஒரு வெசல்ஸ் வச்சுருக்கேன். அப்புறம் குட்டி மிக்சி ஜாரு. இங்கே இந்த டப்பாவில் பார்த்திங்கன்னா மிளகாய் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஜூஸ் பிழியிறது. இதில் பார்த்திங்கன்னா 5 லிட்டர் குக்கர் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கான ஹாட் பாக்ஸ் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த குண்டா வந்து மாவாட்டி வைக்கிறதுக்கான குண்டா. இது கீழே வந்து நிறைய குட்டி குட்டி குண்டாஸ் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இருங்க காட்டுறேன். இதில் பார்த்திங்கன்னா கேக் செய்யும் போது யூஸ் பண்ணுறதுக்கான அந்த ட்ரே. அப்புறம் இந்த மாதிரி ஒரு இது சலிக்கிறதுக்கான சல்லடை, இந்த இது, அப்புறம் காயெல்லாம் இந்த மாதிரி வடிக்கிறதுக்காக இந்த இது. அதுக்கு கீழே ஒரு குண்டா, அது அரிசி ஊற வைக்கிறதுக்கான குண்டா, அரிசி ஆட்டம் போடு. இந்த இதெல்லாம் இதில் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் இது வந்து குழம்பு மிளகாய் தூள். அதுக்கு பின்னாடி இது வந்து சாம்பார் தூள் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் இதில் வந்து கோதுமை மாவு, ராகி மாவு, அரிசி மாவு, இந்த மாதிரி மைதா இதெல்லாம் வந்து பேக்கெட் ஓப்பன் பண்ணிட்டோம்னா அதுக்கு இதில் வச்சுருக்கேன். யூஸ் பண்ணிவிட்டு மீதியானதெல்லாம் இதில் வச்சுருக்கேன். அதே மாதிரி பக்கத்தில் இதில் வந்து பிரியாணி அரிசி வச்சுருக்கேன் இந்த கவரில். இதில் வந்து மீதியார கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள்லாம் வந்து கவர் பண்ணி இதில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த சில்வர் செம்படத்தில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வச்சுருக்கேன். இந்த 2 செல்ஃபில் வந்து இவ்வளோதான் கவர் பண்ணியிருக்கேன். மேலே செல்ஃப் இருக்குது. அந்த செல்ஃபில் பார்த்திங்கன்னா ஆனால் நான் எதுவும் வைக்கல. இந்த கேஸ் இதுக்கு வந்து அந்த மாதிரி பிசு பிசுன்ட்டு ஆயிரும். அதுக்காக நான் வந்து அதில் வச்சுக்கல. அப்புறம் இந்த மாதிரி ஒரு கபோர்ட் வச்சுருக்கோம். இதில் தான் வந்து ரேராக எடுக்கிற திங்ஸ் இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். வாங்க இதில் என்னென்ன வச்சுருக்கேன்ட்டு பார்க்கலாம். இந்த இதில் பாதாம் இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்கேன். ட்ரை ஃப்ரூட்ஸ். சேம் இந்த இதில் ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் வச்சுருக்கேன். இது டெய்லி சாப்பிட்ற டேப்லெட்டு. அப்புறம் வந்து இது ஜூஸ் கிளாஸ். இது என் பொண்ணோட ஸ்நாக்ஸு. அப்புறம் இந்த பக்கத்து இதில் ஜாம் வச்சுருக்கேன். அணி, கீ, ஒரு ஊறுகாய், அப்புறம் இட்லி பொடி. இந்த இதெல்லாம் வந்து இதில் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் இது வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ். இங்கே ஒன்று, அப்புறம் இது ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கு பின்னாடி வந்து கூடை வச்சுருக்கேன். ஏதோ கடைக்கெல்லாம் போனால் மளிகை ஜாமான் இந்த மாதிரி வாங்குறதுக்கு, மார்க்கெட்டுக்கு அந்த மாதிரி எடுத்துகிட்டு போக கூடை வச்சுருக்கேன். இங்கே வந்து டிஃபன் கேரியர், டெய்லி யூஸ் பண்ணுறது ஹஸ்பண்டோட டிஃபன் கேரியர் வச்சுருக்கேன். இந்த கபோர்டில் 2 ட்ராவ் இருக்குது. இந்த ட்ராவில் ஃபஸ்ட்டில் ட்ராவில் என்ன வச்சுருக்கேன்ட்டு பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிளேட்டு, இந்த மாதிரி பவுல்ஸ், சின்ன கிண்ணி, அப்புறம் சின்ன பிளேட்டு, இந்த கொஞ்சம் பெரிய பிளேட்டு, இந்த இதெல்லாம் எல்லாம் வச்சுருக்கேன்.
அப்புறம் செம்படம், இது ஏதோ காய் இந்த மாதிரிலாம் கொண்டு போகிறதுக்கான கிண்ணி, அப்புறம் 2 மக் வச்சுருக்கேன், டீ மக் மாதிரி. அப்புறம் குட்டி குட்டி டம்ளர்ஸ் தான் இதெல்லாம். நான் வந்து குட்டி குட்டி டம்ளர்ஸ் வச்சுருக்கேன், இதெல்லாம். அப்புறம் வந்து குட்டி குட்டி பிளேட்டு, இது குட்டி க்ளூண்டு காப்பி மக் மாதிரி இருக்கும் என் பொண்ணோடது இது. அப்புறம் இதில் வந்து ஜீரக மிட்டாய் அதை போட்டு இதில் வச்சுருக்கேன். இந்த இதில் வந்து இவ்வளோ தான் வச்சுருக்கேன். இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ட்ரவில் என்ன இருக்குன்ட்டு பார்க்கலாம். பக்கத்து ட்ரவில் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சின்ன கிண்ணியில் என்னோடய சேஞ்செலாம் போட்டு வச்சுருக்கேன், டக்குன்னு அவசரத்துக்கு எடுக்கிறதுக்காக. அப்புறம் டிஷ்யூ, பேப்பர் பிளேட்டு, ஒரு பர்ஸு, ஒரு பாக்ஸ், கண்ணாடி பாக்ஸ், எம்டி பாக்ஸ், அப்புறம் பென்னு, ஒரு நோட்டு, என்னோடய கேஸ் பாஸ்புக், அந்த இதெல்லாம் இந்த இதில் வச்சுருக்கேன். அப்புறம் இது உள்ளே என்ன வச்சுருக்கேன்ட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 3 செல்ஃப் இருக்கிற கபோர்டு. உள்ளே வந்து 3 செல்ஃப் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு செல்ஃபில் என்ன வச்சுருக்கேன்ட்டு பார்க்கலாம். இங்கே ஒரு இண்டக்ஷன் வச்சுருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இதிலே வச்சுருவேன். இது வந்து ஃப்ளாஸ்க்கு. அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி பாக்ஸ், மைக்ரோ ஓவன் சீட் பாக்ஸ். இது ஒரு டிஃபன் பாக்ஸு. அப்புறம் இங்கே சாக்கோஸ் வச்சுருக்கேன். இங்கே வந்து இது வந்து கிஸ்மிஸ், ஓட்ஸு, இது வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை. இதில் வந்து முந்திரி இருக்குது. இது வந்து வெஜிடபிள் கட்டர் இது. அப்புறம் இதில் வந்து டீ மசாலா. இந்த பாக்ஸில் சாப்பாட்டு வடகம். கீழே இருக்கிற க்ரீன் பாக்ஸில் மசாலாலாம் வச்சுருக்கேன், கறி மசாலா இந்த மாதிரி பேக்கெட் இதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த இதில் பார்த்திங்கன்னா மக்ரோனி, உப்பு, இந்த மீதியான இதெல்லாம் இதில் வச்சுருக்கேன். சேம் இந்த இதுலேயே மசாலாலாம் மீதியானதெல்லாம் இதில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு செல்ஃபில் வந்து இவ்வளோ தான் வச்சுருக்கேன். செகண்ட் செல்ஃபில் என்ன வச்சுருக்கேன்ட்டு பார்க்கலாம். இதில் வந்து கொஞ்சம் பிளேட்டெலாம் வச்சுருக்கேன், குட்டி குட்டி பிளேட்டு இந்த மாதிரி இதெல்லாம் இந்த இதில் வச்சுருக்கேன். பக்கத்துலேயும் குட்டி குட்டி பிளேட் இருக்குது, பக்கத்துலேயும் குட்டி குட்டி பிளேட்டு. இது வந்து சூப் பேன் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கிண்ணிலாம் எப்போயாவது ரிலேஷன் இந்த மாதிரி வந்தால் யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே இந்த ஃபுல் கபோர்டில் இருக்குது. மினி இட்லி எப்போயாவது ரேராக தான் இது பண்ணுவோம், அதுக்கான மினி இட்லி பிளேட்டு. இதில் வந்து 2 ஹாட் பாக்ஸ் இருக்குது, 2 ஹாட் பாக்ஸ் இதில் அந்த பெட்டியில் வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே என் பொண்ணோட ஜூஸ் குடிப்பா இந்த இதில் இந்த இது வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா முறுக்கு பிடி, பின்னாடி காபி ஃபில்டர், அப்புறம் அதுக்கு பின்னாடி ஒரு செம்படம் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த சைடு வந்து என்னோடய வடைச்சட்டி. இது வந்து அதிகமாக எல்லாம் ரிலேஷன் இந்த மாதிரி வந்தால் சமைக்கிறதுக்காக வடைச்சட்டி. அப்புறம் இது வந்து குக்கர், பெரிய குக்கர். அதுக்கு கீழே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், அதுக்கு கீழே ஒரு மூடி. அப்புறம் இந்த எல்லோ பேக்கில் வெஜிடபிள் ஷாப்பர் வச்சுருக்கேன், ரேராக தான் யூஸ் பண்ணுவேன் இது, அதுக்காக தான் இதில் வச்சுருக்கேன். ஷாப்பர், அதோட பிளேடு இதெல்லாம் தான், அதோட பிளேடெல்லாம் தான் இந்த எல்லோ பேக்கில் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பாக்ஸில் மல்லிகை திங்ஸ் எல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வருவோம்ல அதெல்லாம் இதில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஆயில், நல்லெண்ணெய், வெல்லம், பட்டை, இந்த இதெல்லாம் எல்லாமே வாங்குறது மீதி இருக்கும்ல அதெல்லாம் வந்து இந்த பாக்ஸில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு 3 அடுக்கு டிஃபன் கேரியர், அதுக்கு பக்கத்தில் சின்ன டிஃபன் பாக்ஸ், இது ஒரு பிளேட் வச்சுருக்கேன். அப்புறம் இது ஒரு டிஃபன் கேரியர் என் பொண்ணுது. அப்புறம் இது வந்து 4 அடுக்கு பெரிய டிஃபன் கேரியர் இங்கே இருக்கிறது. இது வந்து இட்லி துணி, இட்லி தட்டுக்கான துணி. அப்புறம் இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதில் ஒரு தோசை தவா வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ஐஸ் க்யூப் போடுறதுக்கான அந்த ட்ரே. அப்புறம் இந்த கவரில் பீங்கான் பிளேட்லாம் வச்சுருக்கேன்.
யாரோ ரிலேஷன்லாம் வந்து எடுக்கிறதுக்கான பிளேட்டு. இந்த இதுதான். அப்புறம் ஒரு ஆப்பச்சட்டி இதில் தான் வச்சுருக்கேன். ரேராக தான் யூஸ் பண்ணுவோம் அதெல்லாம். அது வந்து இதில் வச்சுருக்கேன். இந்த இதில் இதுதாங்க வச்சுருக்கேன். 3 அடுக்கு செல்ஃப் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் நான் வந்து ரேராக யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இதோட டோரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா முன்னாடி டோரோட இதில் எனக்கு உடஞ்சிருச்சு, ஹேண்டில் உடஞ்சிருச்சு. அதை வந்து அப்படியே பேக் சைடு வச்சுக்கிட்டேன். பேக் சைடு திருப்பி போட்டு இந்த மாதிரி குட்டிக்கு கப்பு, பீலர் அதெல்லாம் வச்சுருக்கேன். சேம் இந்த டோரில் தான் இஞ்சி இந்த மாதிரி துருவுறதுக்கான இது. பக்கத்தில் மேலே வந்து ஒரு அளவி வச்சுருக்கேன், குட்டி அளவி. இந்த கபோர்டுக்கு ரைட் சைடில் தான் வந்து என்னோடய கரண்டி வச்சுருக்கேன். ஒரு கரண்டி ஆர்கனைசர் வச்சு அதில் வந்து எல்லா கரண்டி, காய் துருவுறது, பீட்டர், கொஞ்சம் சின்ன சின்ன கத்தி, சாப்பாடு எடுக்கிற கரண்டி, புல்கா ஸ்டாண்டு, தயிர் இது பண்ணுற கடையிறது, குட்டி கரண்டிலேருந்து பெரிய கரண்டி வரைக்கும் எல்லாமே இந்த இதில் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு கிச்சனில் அந்த ஜன்னல் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது, அதில் தான் வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்ட்டு நான் இங்கே கொஞ்சம் வெளியே தான் இல்லை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க என்னோடய கிச்சன் ஆர்கனைசேஷன். பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். என் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.